வணக்கம். கோவா ட்ரிப் 4வது நாளில் மறுபடியும் காலையில் ஒரு போட் டூர் போனோம். இது கடலில் போகாமல் பேக் வாட்டரில் அமைதியாக துடுப்பு போட்டில் போனோம். கொண்டு போனவர் கோவாவை பற்றி, முந்திரி பருப்பு பற்றி, மீன் வியாபாரம் பற்றி இப்படின்னு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் பேசிகிட்டே வந்தார். கடலில் மோட்டர் போட்டில் போன பிறகு இந்த அமைதியான ரைடு நல்லா இருந்துச்சு. தென்னை மரம் மட்டும் இருந்தால் போதும், நம்ம எப்படி தனியாக வாழலாம் அப்படின்ட்டு ஓட்டுநர் எக்ஸ்பிளைன் பண்ணார். இங்கே கம்ப்ளீட்டாக தண்ணி குறைஞ்சி போய் கால் அளவு இருக்கிற இடத்துல போட்டை ஓட்டுறவர் நிறுத்தினார். இதுவும் வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் சன்ரைஸை பார்த்துட்டே கிளம்பினோம். போகிற வழியில் அவரோட நண்டு பிடிக்கிற கூண்டை காட்டினார். இந்த ரைடு உண்மையிலேயே வித்தியாசமாகவும் ப்ளசண்ட்டாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போட் ஓனர் மெல்வினோட நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த அகோண்டா பீச்சில் என்ன விசேஷம்னா, கடலும் பேக் வாட்டரும் மீட் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். ரெண்டுக்கும் வித்தியாசமும் நமக்கு நல்லா கிளியராக தெரியும். இதுக்கப்புறம் கோவா ட்ரிப் கடைசி நாளில் தங்கியிருந்த அகோண்டா பேரடைஸ் ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பினோம். மறுபடியும் ரெஸ்டாரண்ட் ரிவ்யூஸில் உங்களை மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.